Hi guys, welcome to Mr.Malumi channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு இடத்த தான் நான் உங்கள்கிட்ட அப்படியே ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது எப்படின்னா ரொம்ப ரேராக தான் ஷிப்லாம் அங்கே போகும். நானே இந்த ஒரு 12 வருஷம் சர்வீஸில் இதான் ஃபஸ்ட் டைம் நான் அங்கே போகிறதே. அது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸ். அது நல்ல அருமையாக இருந்தது. அது எங்கே இருக்குது, எப்படி நாங்கள் போனோம் அப்படின்றத நான் இப்போ உங்களை சொல்கிறேன். அந்த இடத்தோட பேர் என்ன அப்படின்னா மேகலன் ஸ்ட்ரைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எங்கே இருக்குது அப்படின்னா அட்லாண்டிக் ஓஷனையும் பசிபிக் ஓஷனையும் இணைக்கக்கூடிய ஒரு பேசேஜ் தான் அந்த மேகலன் ஸ்ட்ரைட். அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த பிளேஸ் எங்கே இருக்குது அப்படின்ட்டு நம்ம மேப்பில் பார்த்துப்போம். அப்போ தான் உங்களுக்கும் புரியும். அது எங்கே இருக்குது அப்படின்னா இப்போ சொல்கிறேங்க. நம்ம இப்போ பிரேசிலில் இருக்கோம். நாங்கள் பிரேசில்லேருந்து பெரு அப்படின்ற இடத்துக்கு போகிறோம் இப்போது. ஸோ எப்படி போகணும் அப்படின்னா இப்படி போகணும். ஸோ இப்படி போகிறதுக்கு போல் எப்படி போகிறோன்னா இப்படி இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடத்துல தான் மேகலன் ஸ்ட்ரைட் அப்படின்ற இடம் இருக்குது. இப்படி போனால் 4 நாள் ஆகும் இப்படி போய் சேர்கிறதுக்கு. ஸோ இந்த பேசேஜ் வழியாக போனோம்னா இங்கேருந்து இந்த இடத்துக்கு ஒரே நாளில் போயிடலாம். ஒரு 20 to 24 hours உள்ளே போயிடலாம். நம்ம இந்த இடம் தான் அது. இப்படி தான் நம்ம கிராஸ் ஆகிறோம் இப்போ. ஸோ இப்படி இப்படி கிராஸ் ஆகி இப்படி பெருக்கு போகிறோம். பாருங்கள், இதுதான் மேகலன் ஸ்ட்ரைட். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இதெல்லாம் வாழ்க்கையில் ஒரு தட்டியாக பார்த்துடணும். ஏன்னா நம்ம எவ்வளோ செலவு பண்ணாலும் இந்தமாரி இடத்துலாம் போய் பார்க்க முடியாது. அந்தமாரி சில இடங்கள் இருக்குது, சைலர்ஸால் மட்டுமே பார்க்கக்கூடிய இடம். அதில் இதுவும் ஒன்று. பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருந்தது. 2 சைடும் ஃபுல்லாக ஐஸு, மவுண்டெயின்ஸு, நடுவில் கப்பல் போயிட்டு இருந்துச்சு. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ அங்கே வின்டர் டைம் கூட கிடையாதான். அப்படி இருந்துமே அங்கே டெம்பரேச்சர் அவ்வளோ கம்மியாக இருந்துச்சு. நாங்கள் முதல் நாள் மதியம் 12 மணிக்கு இங்கே இந்த பேசேஜில் என்ட்ராக ஆரம்பித்தோம். கரெக்டாக ஒரு 24 hours ஆகிடுச்சு இந்த பேசேஜ் கிராஸ் பண்ணி அந்த சைடு போகிறதுக்கு. அடுத்த நாள் மதியம் ஒரு 1 மணி ஆகிடுச்சு நாங்கள் இதை முடிச்சுட்டு அந்த சைடு போகிறதுக்கு. இதே இப்படி வராமல் அப்படியே கீழ் வழியாக சுற்றிட்டு வந்திருந்தோம்னா ஒரு 3 நாள் ஆகிருக்கும் நாங்கள் அந்த சைடு போய் கிராஸ் ஆகிறதுக்கு. இது எப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா 1520 கண்டுபிடிச்சிருக்காங்க. 1520 ஃபெர்டினண்ட் மேகலன் அப்படின்றவர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. அதனால் அவர் பேரே அதுக்கு வச்சுட்டாங்க, மேகலன் ஸ்ட்ரைட் அப்படின்ட்டு. இதோட நீளம் மட்டும் 570 கிலோமீட்டர். நம்ம நாட்டிக்கல் மைலில் சொல்ல போனோம் அப்படின்னா 310 நாட்டிக்கல் மைல். ஒரு நாட்டிக்கல் மைல் 1852 மீட்டர்ஸ். நம்ம நார்மலாக ரோட்லலாம் கிலோமீட்டர்னு சொல்கிற மாரி நம்ம இங்கே கடலில் நாட்டிக்கல் மைல் அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த பேசேஜில் 41 லைட் ஹவுஸ் இருக்குது. அதில் பல லைட் ஹவுஸ் நூற்றுக்கணக்கான வருஷம் பழமையானது அப்படின்றாங்க. ஸோ பனாமா கேனல் ஓப்பன் பண்ணுற வரைக்கும் எல்லாம் இந்த வழியை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. பனாமா கேனல் ஓப்பன் பண்ணது எப்போனா 1914. இந்த வழியை கண்டுபிடிச்சது 1520 ஃபெர்டினண்ட் மேகலன் கண்டுபிடிச்சிருக்காரு. அப்போனா 1520 வருஷத்துலேருந்து 1914 வருஷம் வரைக்கும் எல்லாம் இந்த வழியை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஓகே கைஸ், எல்லாம் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை, நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண சில விஷயங்களை உங்கள் எல்லாத்தையும் நான் ஷேர் பண்ணணுன்னு நினைக்கிறேன். நான் மறுபடியும் சொல்கிற ஒரு விஷயந்தான் இது. இந்த வீடியோ பார்க்குற எல்லாமே யாருக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி, ஷிப்பை பற்றியோ இல்லை ஷிப்பிங் ஃபீல்டை பற்றியோ நீங்கள் உடனே நம்ம கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். நான் உடனே அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஏன்னா நம்ம சேனல் ஆரம்பித்ததுக்கு மெயின் காரணமே தான். நமக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள், நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற சில விஷயங்களை நம்ம எல்லாத்துக்கும் சொல்லலாம் அப்படின்றது தான். ஸோ இந்த வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம இன்னும் நிறைய விஷயங்களை பற்றி பார்ப்போம். தேங்க்யூ கைஸ்.